வணக்கம். இன்னைக்கு நாம சளி, இருமல், வாதம், உடல் சோர்வு போக்கக்கூடிய ஒரு சூப்பர் மூலிகை ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் உமாவின் சமையல் உலகம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ இந்த ரெசிபி பண்ணுறதுக்கான இன்க்ரீடியன்ஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இதுக்கு மிளகு, ஜீரகம், தனியா, 2 துண்டு இஞ்சி, ஒரு முழு பூண்டு, பெருங்காயம், ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி, 4 வரமிளகா, 3 பழுத்த நாட்டு தக்காளி, கைப்பிடி அளவு முடக்கத்தான் கீரை, கைப்பிடி அளவு தூதுவளை கீரை, கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு 7 முழு பூண்டு பல் இதை எடுத்து வச்சுருக்கோம். இப்போது ஒரு இடி உரலில் நாம் எடுத்து வச்ச 4 வரமிளகாவை போட்டு நல்லா இடிச்சிக்கலாம். இடி உரல் இல்லைன்னா நீங்கள் மிக்சிலே போட்டு எல்லாத்தையும் பவுடர் பண்ணிக்கலாம். இப்போது வரமிளகா நல்லா இடித்தாச்சு. அது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்து அதையும் நல்லா இடிச்சிக்கலாம். இன்னும் இந்த இடி உரல் மிக்சியை விட நமக்கு அம்மியில் போட்டு நம்ம அரைச்சி இந்த ரசம் வச்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது 1 ஸ்பூன் அளவுக்கு தனியா, 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், இது 2த்தையும் சேர்த்து இதையும் நல்லா இடிச்சிக்கலாம். இந்த ரசம் ஒரு டம்ளர் குடித்தோன்னா போதுங்க. 2 வேளை, மதியம் 1 டம்ளர், நைட்டு 1 டம்ளர் குடித்தோன்னா போதும். சளி இருக்கிற இடமே தெரியாமல் காணாமல் போயிடும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ரசமும் குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நமக்கு சளியும் பறந்து போயிடும். இந்த மாதிரி நல்லா இடிச்சுக்கோங்க. ரொம்ப மைய பவுடர் பண்ணணுன்னு கூட அவசியம் கிடையாது. இப்போ அதை நல்லா இடித்ததுக்கப்புறமா 2 துண்டு இஞ்சி தோல் நீக்கி அதை இதில் சேர்த்து நல்லா இடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா இடிக்கணும். ஒன்று போல் எல்லாமே முக்கால் பதத்துக்கு நல்லா ஒரு பவுடர் கன்சிஸ்டன்சிக்கு வரா மாதிரி நல்லா இடிச்சிக்கணும். இப்போ இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, அதாவது ஒரு 10 பல் பூண்டு சேர்த்திங்கன்னா கூட போதும். அதையும் சேர்த்து இடிச்சுக்கோங்க. பூண்டு தோல் உரிக்க வேண்டாம். முழு பூண்டு, தோல் உரிக்காத பூண்டை சேர்த்து இடிச்சுக்கோங்க. ரொம்ப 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 நல்லதுங்க இந்த ரசம். மாதத்துக்கு ஒரு 2 முறை நமக்கு வச்சு குடித்தோன்னாவே போதும். உடம்பு அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் ஆகும். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் லெமன் சைஸ் அளவுக்கு எடுத்து வச்சு புளியை சேர்த்து ஊற போட்டுடலாம். அதுக்குள்ளே நம்ம அடுப்பு பற்ற வச்சு ரசத்தை தாளிச்சிடலாம். இந்த மாதிரி ரசம் எல்லாமே மண் சட்டியிலையோ இல்லை கல் சட்டியிலையோ வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட மருத்துவ குணமும் அப்படியே மெயின்டைன் ஆகும். சட்டி நல்லா காயணும். இங்கே பாருங்கள், காஞ்சிடுச்சு. இப்போ இதில் நாம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த ரசத்துக்கு முக்கியமே நல்லெண்ணெய் தான். நல்லெண்ணெய் இல்லைன்னா நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதும் இதில் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு நாம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு, இது கூடவே 1/2 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, இது 2ம் சேர்ந்து நல்லா பொரியட்டும். சட்டி நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா எண்ணெய் ஊற்றுங்க. அப்போ தான் சீக்கிரமாக உங்களுக்கு வேலை ஆகும். சட்டி சூடாகிற வரைக்கும் தான் நமக்கு டைமே எடுத்துக்குங்க. பாருங்கள், நல்லா இப்போ பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இது கூட ஒரு ஃப்ளேவருக்காக 2 வரமிளகாவையும் சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கோங்க. இதில் தூதுவளை கீரை போடுறதுனால கோல்டு, சளி இதுக்கெலாம் ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி முடக்கத்தான் கீரை போடுறதுனால இந்த கை கால் வலி, மூட்டு வலி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இப்போ எனக்கு 2 இந்த மூலிகை தான் கிடச்சிருக்கு. முடக்கத்தான் கீரையும் தூதுவளை கீரையும். உங்களுக்கு முசுக்க, முள்ளு முருங்கை, கற்பூரவள்ளி கீரை கிடச்சிதுன்னா அதையுமே இதே மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிடலாம். இது எல்லாத்தையும் ஒன்றா நம்ம வதக்கி செஞ்சு ஒரு ரசமாக வச்சு குடிக்கலாம். ரொம்ப நல்லது. இப்போ இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா வதங்கி அதோட வாசனை சூப்பராக வரும். உங்களுக்கு சப்போஸ் இந்த மாதிரி நம்ம ரசம் பண்ணும்போது கீரையாக இருக்குது, ஒதுக்கி வைப்பாங்க அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா மிக்சியில் நல்லா அரைச்சி கூட அதை நம்ம இதில் சேர்த்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் மிக்சியில் அரைச்சி நம்ம ரசம் வச்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி வதக்கி சாப்பிடும் போது அந்த மூலிகை தன்மை நமக்கு அப்படியே கிடைக்கும்.
நல்ல அந்த கீரையெல்லாம் மென்று சாப்பிடணும். அப்போ தான் வந்து அதோட மூலிகைத்தன்மை நமக்கு ஃபுல்லாகவே கிடைக்கும். இப்போ நம்ம இடித்து வச்சோம் இல்லையா, அந்த பவுடரும் நாம் இதில் சேர்த்து அதை வதக்கிடலாம். இப்போ இதுவுமே வந்து நல்லா வதங்கணும். எப்போவுமே இந்த மாதிரி மூலிகை ரசம்லாம் பண்ணும்போது இந்த பவுடரை எண்ணெயில் போட்டு நல்லா முதல்ல வதக்கிடுங்க. இது வதங்கும் போதே நாம் புளியை கரைச்சி எடுத்துடலாம். புளி கரைச்சி எடுத்ததுக்கப்புறமா எடுத்து வச்ச 3 நாட்டு தக்காளியும் சேர்த்து அந்த புளி கரைசல்லையே நம்ம நல்லா கையாலே வந்து பிழிஞ்சு விட்டுடலாம். சப்போஸ் எனக்கு புளி வேண்டாம் அப்படின்னா நீங்கள் இதில் வந்து லெமன் வந்து கடைசியாக இறக்கும் போது கூட ஊற்றிக்கலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். இப்போது இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்து அது கூடவே நாம் எடுத்து வச்ச ஒரு கைப்பிடி அளவுக்கு தூதுவளைக்கீரையை சேர்த்துக்கலாம். இப்போது இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு நம்ம எடுத்து வச்ச முடக்கத்தான் கீரை அதையும் சேர்த்து நல்லா இதை வதக்கிடலாம். இது கூட ஒரு 7 பூண்டு பல் நம்ம உரித்து வச்சோம் இல்லையா, அதையும் சேர்த்து இதை வதக்கிடலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. எப்போல்லாம் நம்ம வந்து உடல் சோர்வாக இருக்குதுன்னு ஃபீல் பண்ணுறோமோ அப்போல்லாம் இந்த ரசம் வச்சு குடித்தாவே போதும். நல்லா ரொம்ப ரிலாக்ஸ்டாக அந்த டயர்ட்னஸ் எல்லாம் இல்லாமல் இருக்கும். ரொம்ப நல்லது இந்த ரசம். இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளி தக்காளி தண்ணி அதை ஊற்றி இதை நல்லா கொதிக்க வச்சிடலாம். இப்போ இந்த ரசத்தில் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு நாம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் தேவையான அளவு உப்பு இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு கொதி வரணும். அடுப்பை நல்லா வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நீங்கள் ஸ்டவ்வில் குக் பண்ணாலும் ஓகே தான், இல்லை அடுப்பில் குக் பண்ணாலும் ஓகே தான். இப்போவே நீங்கள் கொத்தமல்லியும் சேர்த்துருங்க. அப்போ தான் அந்த கொத்தமல்லியோட சாரும் ஃபுல்லாக இறங்கி வரும். இங்கே பாருங்கள், லைட்டாக கொதிக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சா. இப்போ நாம் என்ன பண்ணலான்னா ஒரு தட்டு போட்டு இதை மூடி வச்சிடலாம். இங்கே பாருங்கள், கொதிக்க ஸ்டார்ட் ஆகுது. இன்னும் ஒரு 2 நிமிஷத்தில் ரசம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருங்க. பாருங்கள், இந்த ஸ்டேஜ் வரும்போதே, இப்படி கொதிக்க வரும்போதே நம்ம என்ன பண்ணலான்னா அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சிடணும். ஏன்னா சட்டி சூடாகிடுச்சுன்னா அந்த சூட்லேயே வந்து ரசம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிரும். இங்கே பாருங்கள், இப்போ நான் அடுப்புலேருந்து எடுத்து தனியாக வச்சுருக்கேன். ஆனால் எப்படி கொதிக்குதுன்னு மட்டும் பாருங்கள். இப்போ நம்மளோட சூப்பரான முடக்கத்தான் தூதுவளைக்கீரை ரசம் ரெடி. இந்த ரெசிபியை நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.